ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிஜோஸ் ஹோம். இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக பண்ணக்கூடிய இட்லி பொடி வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மெஷரிங் கப்பில் வந்து அரை கப் வந்து எடுத்திருக்கேன். அரை கப் வந்து ஃபுல்லாக வந்து உளுந்து எடுத்திருக்கேன். அதே கப்லேயே வந்து கடலைப்பருப்பு வந்து அரை கப் எடுத்திருக்கேன். 10 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 டீஸ்பூன் ஆயில், உப்பு தேவையான அளவு, 1 டீஸ்பூன் வந்து கருப்பு எள்ளுக்கு பதிலாக வந்து நீங்கள் வெள்ளை எள் கூட எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேன் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து பேன் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை சேர்த்துட்டு வந்து மிதமாக வந்து வறுக்கணும். ஃப்ளேம் வந்து லோலேயே வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா பருப்பு வந்து கரியிடக்கூடாது. லைட்டாக வந்து கலர் மாதிரி வந்து வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து வறுத்தாச்சு. கலர் மாதிரி லைட்டாக வந்து செவக்க வறுத்துருக்கோம். இப்போ வந்து ஒரு பிளேட் எடுத்து அந்த பிளேட்டில் வந்து நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ அதே பேன்லேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தா உளுத்தம்பருப்பு வந்து போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வந்து வருங்க. கைவிடாமல் வறுக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா கலர் மாதிரி லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து அதை எடுத்து அதே பிளேட்லேயே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதே பேன்லேயே வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து சீக்கிரமாகவே வந்து பொரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், எள்ளு வந்து பொரிய ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம எள்ளை எடுத்த பிளேட்டில் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த பேனில் வந்து 2 டீஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஏறட்டும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தா வரமிளகாய் வந்து சேர்த்தாச்சு. வரமிளகாய் வந்து ஒரு 1 மினிட் வறுத்தா போதும். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து வரமிளகாய் வந்து கூட்டவோ வந்து குறைக்கவோ வந்து செஞ்சுக்கலாம். இந்த 10 வரமிளகாங்கிறது வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து வரமிளகாய் எடுத்து நம்ம பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதே ஆயிலே வந்து நம்ம கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா முறுமுறுன்னு வந்து வறுந்துருக்கணும். நல்லா உடச்சி பார்த்தா வந்து கருவேப்பிலை வந்து உடையணும், அந்தளவுக்கு வந்து வறுக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து கருவேப்பிலை வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டில் வந்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே வந்து நம்ம வறுத்தாச்சு. இப்போ வந்து பிளேட்டில் இருக்கிறது வந்து நல்லா வந்து ஆறட்டும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் வந்து எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் வந்து தண்ணி இல்லாத மாதிரி நல்லா துடைச்சிக்கோங்க. ஏன்னா வந்து இட்லி பொடி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். தண்ணி இருந்தது அப்படின்னா வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். இப்போ எல்லா பொருளையும் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பெருங்காயத்தூள் வந்து அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துருக்க நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் வந்து நல்லாயிருக்கும். இதோடய வந்து உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னா வந்து 4 பூண்டு வந்து தோல் உரிக்காமல் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைக்கும் போது வந்து இந்த மாதிரி வந்து கொரன்னு வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக வந்து அரைக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்மளுடைய ரொம்ப டேஸ்ட்டான இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி பொடி வந்து சுட சுட சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு வந்து சூப்பராக இருக்கும் நல்லெண்ணெய் கலந்து சாப்பிடும்போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
தேங்க்யூ.